வெல்கம் டு மை சேனல் டிஷ் டாக்ஸ். ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். பிகாஸ் நீங்கள் அதை பார்த்தா தான் இது புரியும் உங்களுக்கு. கண்டினியூஷன் தான் இது. நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பிரதர் வர மாதிரி தெரியவே இல்லை. எல்லாருமே வந்துட்டாங்க. அப்புறம் அகெயின் கால் பண்ணாங்க, இந்த மாதிரி லக்கேஜ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு. தேஷும் அங்கே முழிச்சிட்டா, அம்மா அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, பிரதரும் வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸாக இருந்துச்சு. கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். அங்கேருந்து நாங்கள் கோவிலுக்கு தான் போனோம். அந்த கோவில் என்னால் ஷூட் பண்ண முடியல. நான் ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். 1 வீக் கழிச்சு நம்ம குலதெய்வ கோயிலில் பூஜை வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு தான் இன்வைட் பண்ணியிருந்தோம் பிரதரை. ஸோ வந்திருந்தாங்க. நாங்கள் எங்கள் கசின்லாம் சேர்ந்து தொட்டில் வாங்கி வச்சுருந்தோம். நாங்கள் எல்லாருமே நிறைய பிளான் பண்ணியிருந்தோம். பட் எதுவுமே ஒர்க் ஆகலை. நியர்பை பிளேசஸ் மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. மனோரா போயிட்டு வந்திருந்தோம். அங்கே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. பட் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சிச்சு. தேஷுக்கு கொஞ்சம் ப்ளே ஏரியா இருந்ததுனால அவன் கொஞ்சம் ப்ளே பண்ணான். அதுலேருந்து தான் எங்களுக்கு தெரியும் தேஷுக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்கு. சின்ன சின்ன ராட்டினம்லாம் இருந்துச்சு, அதை சர்க்கஸ் விடுறதெல்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் அவன் என்ஜாய் பண்ணுறான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வேளாங்கண்ணி போயிருந்தோம். அதோட ஷார்ட்ஸ் கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வ்ளாக் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை டே பிஃபோர் தேஷு அப்பா ஈவினிங் வந்து KFC சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் சாப்பிட்டு. ப்ரெக்னென்சியில் நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடலை. ஸோ பட் ஆசையாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். தேஷுக்கு அது என்னன்னே தெரியல. சாரை வந்து அதோட ப்ளே பண்ணுறதுக்காக எடுத்துகிட்ருக்காரு. ஸோ சிக்கன் நல்லா ஆறி போயிடுச்சுங்க. சூடாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அவனுக்கு பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சார் அதை குறிச்சிக்கிட்டே இருந்தார். எப்போவுமே நான் காலையிலேயே துணியை போட்டுருவாங்க மிஷினில். அப்போ தான் நமக்கு ஒர்க்கும் முடியும், துணியும் ரெடியாக இருக்கும் காய போடுறதுக்கு. நிறைய துணி இருந்தால் மிஷின் யூஸ் பண்ணிப்பேன். கம்மியாக இருந்துச்சுன்னா கையிலேயே யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ மிஷினும் முடிய போகுது. அதுக்குள்ளே தேஷு பாட்டில்ஸ்லாம் ஸ்டெரிலைஸ் பண்ணிவிட்டேன். ஹாட் வாட்டர் போட்டு ஊற்றியாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசை தான் பண்ணியிருந்தேன். ஸோ எத்தனை தடவை தான் நம்ம தோசையை ஷூட் பண்ணுறதுன்னு அதை விட்டாச்சு. 11 o'clock போல் தேஷுக்கு ஏதாவது கொடுக்கலாம். ஊர்லேருந்து இங்கே வந்ததுலேருந்து தேஷு சாப்பாடு வாங்குறதே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு நான் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் பாயில் பண்ணி கொடுக்கலான்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பீட்ரூட் தான் கொடுக்க போகிறேன். நான் அவனுக்கு பீட்ரூட் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. 9 months இருக்கும்போது பியூரி கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் கொடுத்ததா ஞாபகம் இல்லை. பொரியல் பண்ணும்போது வாயில் வச்சுருக்கேன். அவன் ஆஸ்யூஷுவல் துப்புறது தான். ஏன்னா அந்த கலரை பார்த்து கொஞ்சம் பயப்படுவான். ஸோ இனிமேல் பழக்கணும் தான் இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் கொடுக்க போகிறேன். நீங்கள்லாம் யாராவது குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் ஃபுட் கொடுப்பீங்க, ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்க அப்படின்றதையும் கூட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லைட்டாக மிளகாத்தூள் போடுவேன், மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் பவுடர் இருந்தால் கூட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நேற்று மிளகு ஜீரகம் போட்டு சௌச்சோ செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி பீட்ரூட் கொடுக்க போகிறேன். சௌச்சோ அவனுக்கு பிடிச்சதுனால இதோ வாங்கிக்கிட்டான். பட் பீட்ரூட் என்ன பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல. எனக்கு பீங்கான் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறது, கப்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் தேஷு இருக்கிறதுனால நான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஒன் டைம் அவன் அதை தட்டி விட்டுட்டான், கையில் நல்ல வேலை குத்தலை. ஸோ கொஞ்ச நாள் வரையும் அவனுக்கு விவரம் தெரிகிற வரையும் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் என்னோடய ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கப் தனியாக தொங்கிட்டுருக்கும். நான் காஃபி டீ குடிக்க மாட்டேங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பால் எப்போயாவது தான் குடிப்பேன். எப்போவாவது குடிக்கணும்னு ஆசை வரும்போது அந்த கப்பில் ஊற்றி குடிப்பேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். டெய்லி மில்க் குடிக்கணும், கால்சியம் அதிகமாக இருக்குன்னு. பட் இங்கே வந்து ஐ திங்க் ஒரு நாள் நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். பீட்ரூட் நல்லா பாயில் ஆனோன்னா நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே குக்கரில் இன்றைக்கி 2 டிஷ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி 1 part சமையல் தான். டேக்கில் சொன்ன மாதிரியே விசில் வரத்துக்குள்ளே நம்ம துணியை காய வச்சிடலாம் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கையில் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு கையில் நான் எடுத்துகிட்ருக்கேங்க. ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
மெஷின் ஸ்டாண்டை நாங்கள் சைடில் வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாண்ட் ஹைட்டாக இருக்கிறதுனால கேப்பில் வந்து எலி பூந்தது. ஸோ எலி கடிக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அதை ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்தாலே பெஸ்ட்டாக இருக்கும்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். மேலே ஓப்பனில் வச்சுருப்போம். பிகாஸ் அந்த ஸ்மெல் போகுன்றதுக்காக கொஞ்சம் நேரம் கழித்து அதை நம்ம வந்து மூடிடணும். மூடாமல் விட்டாலும் அந்த மாதிரி எலி போடுறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. எலியை நாங்கள் பிடிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறோங்க. பட் 2 எலி பிடிச்சாச்சு. எப்படி தான் வந்ததுன்னு தெரியல. அதுக்குன்னு ஒரு கட்டை இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தான் பிடிச்சாங்க என்னோடய மாமனார். பட் எகெயின் எங்கேயோ இருக்கு போல். அதையும் பிடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். நைட் டைமில் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ சவுண்டு கேட்கும். தேஷும் சவுண்டு விடுவான், இதுவும் சவுண்டு விடும். கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இன்றைக்கி மோர் குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ வெண்பூசணி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அதை வச்சு தான் மோர் குழம்பு. குழம்புக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரை ஐட்டம் தான். உருளைக்கிழங்கு ஃப்ரையாக இருக்கலாம். பட் எந்த ஒரு ஃப்ரையுமே நல்லா தான் இருக்கும். நாங்கள் செய்கிறதுக்கு முதல் நாள் தான் ஃப்ரை பண்ணதுனால புடலங்காய் வேறு வாங்கிட்டு வந்தது அப்படியே இருந்துச்சு. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணின்றதுக்காக நான் கூட்டு தான் பண்ண போகிறேன். அதே குக்கரில் தான் கூட்டும் பண்ண போகிறேன். மோர் குழம்புக்கு வேக வைக்கிறதுக்காக வெண்பூசணி தான் அதில் சேர்த்துருக்கோம். அதையும் நான் வேக வச்சாச்சு. எனக்கு குவான்டிட்டி அதிகமாக செய்யணும். மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேருக்கு கொடுக்க போகிறாங்க குழம்பு. அவங்க ஃபர்ஸ்ட் டைமாக அதை சாப்பிட போகிறாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கான மசாலாஸ்லாம் நான் வந்து வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னா, அரிசி கொஞ்சம் சேர்த்துப்போம், பச்சரிசி, ஜீரகம், அப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். லைட்டாக கொஞ்சம் தேங்காய், அப்புறம் பச்சை மிளகாய், இதெல்லாமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் தேவையான மசாலா. இதில் வந்து ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, பச்சை மிளகாவை தவிர்த்து மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணிடணும் லைட்டாக எண்ணெய் விட்டு. ஸோ இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு மோர் குழம்பும் ரெடி. பூசணிக்காயை கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைமுக்கும் நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா இன்னொரு வீட்டுக்கு நம்ம கொடுக்கணும் போது கொஞ்சம் அட்வான்ஸாக செஞ்சால் தான் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான். இங்கே நான் மாமான்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது மாமனார் தாங்க, ஹஸ்பண்ட் இல்லை. நான் ஹஸ்பண்ட் அந்த மாதிரிலாம் நான் கூப்பிட மாட்டேன். ஸோ இதுக்கு என்னென்ன வதக்கணும் அப்படின்னா, வெங்காயம், வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள். இது தான் ரொம்ப பெரிய டிஷ்லாம் கிடையாது. கொஞ்சம் ஈஸியாகவே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை அதை நீங்கள் நார்மலாக சேர்த்துக்கிறது தான். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம காய்கறி வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி இந்த மசாலாஸையும் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பாயில் ஆகிட்ருக்கும். அந்த மசாலாஸ் அப்போ தான் வந்து அந்த காய்கறியில் நல்லா ஒட்டும். ஸோ ஒட்டினா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா சேரட்டுங்க. அது வரையும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக இறக்கும் போது மோர் சேர்க்கணும். மோர்னால் தயிரை நல்லா அடித்து சேருங்க. எனக்கு டைம் இல்லைன்றதுனால அன்றைக்கி கரண்ட்டும் போயிடுச்சு. யூபிஎஸ்சில் தான் லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் என்னால் மிக்சியில் போட முடியல. கொஞ்சம் கெட்டியாகவே தான் தயிரை சேர்த்துட்டேன். பட் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. திரியாக இருக்கும்போது எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் மஞ்சள் தூள் மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப கலராக இருந்தது. ஆக்சுவலாக லைட்டாக தான் போட்டேன். ஒரு மாதிரி ஆரஞ்சாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் அது தெரியல. என் மாமியார் கூட பொங்கல் செய்யும் போது ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆனதாக சொன்னாங்க. நான் அதை மறந்தே போயிட்டேங்க. ஸோ அதை மறந்துட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். இல்லைன்னா வேறு பிராண்ட் கூட சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ அதே குக்கரில் நம்ம புடலங்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு புடலங்காவையும் சேர்த்து விசில் வச்சு எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. அது கொஞ்சம் 5 மினிட்ஸ் தான் ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். மோஸ்ட்லி அம்மா வந்து நாங்கள் காலேஜ் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த டிஷ்ஷஸ் பார்த்திங்கன்னா 2 வீட்லேயுமே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தாங்க பண்ணுவாங்க. ஸோ எங்கே எந்த மாதிரி பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துறது. அப்போ தான் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவங்களுக்கும் பிடிச்சது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நமக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஸோ புடலங்காய் கூட்டும் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சுங்க. கொஞ்சம் பிஃபோராகவே டைமில் நான் குழம்பு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ அது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. அங்கே அம்மாவுக்கு சாம்பார் அப்படின்னா இந்த காய்கறி இந்த மாதிரி தான் கட் பண்ணணும், கத்திரிக்காய்னா அதை நீட்ட வாக்கில் தான் கட் பண்ணணும், சவுச்சோனா அது ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. நான் ஒன் டைம் அதை மறந்துட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ரிமெம்பர் பண்ணோட தான் இங்கே இந்த மாதிரி தானே பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் வந்து எனக்கு இப்போலாம் டிஃப்ரெண்ட் ஆகுது. சம்டைம்ஸ் ஏதாவது புளி எடுக்க போனோன்னா இங்கே எந்த பிளேஸில் இருக்கணும் அதை தான் நான் இங்கே எடுக்க போகிறேன். நமக்கு இங்கே அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அங்கே இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் மறந்துடுது. சைட் பை சைட் நம்ம கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் தேஷுவை பார்க்க வேண்டியதான். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.